சுவர் கட்டுமானம் முடிஞ்ச பிறகு அந்த சுவத்தோட மேற்பரப்பு சமமாக, உறுதியாக மற்றும் அழகாக மாற்றுற வேலையை தான் பூச்சு வேலைன்னு சொல்லுவோம். இந்த பூச்சு வேலை செய்வதனால சுவர் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஈரப்பதம் குறையும், பெயிண்டோட லைஃப் அதிகரிக்கும், பில்டிங்க்கு நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். சுவர் மற்றும் சீலிங் பூச்சு வேலை தொடங்குறதுக்கு முன்னாடி ஆர்சிசி வேலை நடந்து முடிஞ்சு போதிய கால அவகாசம், அதாவது 10லிருந்து 15 நாள் க்யூரிங் ஆகியிருக்கிறதா என்றதை உறுதி செஞ்சதுக்கப்புறம் பூச்சு வேலைகளை தொடர்ந்தால் நம்ம எதிர்பார்க்குற தரம் கிடைக்கும். அத்துடன் சரியான முறையில் தண்ணீர் கொண்டு க்யூரிங் செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய கிராக்குகளை தவிர்க்கலாம்.